நம்ம தமிழக மக்களை எப்படிங்க பாராட்டாத இருக்க முடியும்? நேத்து திருவள்ளூர்ல நடந்த ரயில் விபத்தப்ப இந்த சரக்கு ரயில்ல இருந்து டீசல் கசிந்து பயங்கர தீ விபத்தா மாறி இருக்கு. உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் இந்த சூழ்நிலையில கூட தீ பற்றிய பெட்டியில இருந்து மற்ற பெட்டிகளுக்கு தீ பரவாத இருக்க தீ அணைப்பு வீரர்கள் கூட இணைந்து தமிழக பொதுமக்களும் இந்த ரயில் பெட்டியை தள்ளி மற்ற இடத்துக்கு மாற்ற உதவி செய்யறாங்க பாருங்க. இப்படி சுயநலம் இல்லாத பொது நலத்தோட செயல்படும் இந்த தமிழக மக்களை பார்க்கும் போது பாராட்ட வார்த்தையே இல்ல போங்க.